ஹாய், வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். இன்னைக்கு நான் ஒரு கொலை கேஸ் பத்தி தான் பேச போறேன். ஃபுல்லா ரத்தம் தலையா இருக்க போதே. The ice box murders. ஐஸ் பாக்ஸ்னா ஐஸ் பெட்டி, நம்ம வீட்டுல இருக்கோம்ல அது. ஒரு வயசான அம்மா அப்பாவை கொண்டு இருக்காங்க. யாரு கொண்டாங்க, எதுக்காக கொண்டாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. கொலை செய்யப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெட் ரோஜர்ஸும் எட்வினா ரோஜர்ஸ். ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஃப்ரெட்க்கு 81 வயசு, எட்வினாக்கு 79 வயசு. 30 டிசம்பர் 1921 ரெண்டு பேருக்கு ஒரு பையன் பிறக்குது. அந்த பையனோட பேர் தான் சார்ல்ஸ் ரோஜர். சார்ல்ஸ் எப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் சரியான புத்திசாலி, ரொம்ப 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 அறிவாளி, நல்லா படிப்பாரு. அவரோட ஐக்யூ லெவல் நீங்க பாத்தீங்கன்னா வேற லெவலா இருக்கும். இந்த வயசுல இவ்வளவு ஐக்யூ லெவல் தான் இருக்கணும்னு பார்த்தா அவருக்கு கூடயே இருக்கும். இவருக்கு மொத்தம் 7 லாங்குவேஜஸ் தெரியும், 7 மொழி தெரியும். நம்மளுக்கு தமிழ், இங்கிலீஷ், மொழி 3 தான் தெரியும். அவருக்கு 7 தெரியும். அந்த 7 மொழியும் இவரை திக்காம தடுமாறாம அப்படியே நல்லா ஸ்மூத்தா ஃப்ளூவெண்டா பேசுவாராம். அதான் சொன்னேன், இவர் சரியான புத்திசாலின்னு. 1950 சார்ல்ஸ் ரோஜர்ஸ் இருக்காரு இல்லையா, அந்த பையன், இவர் டேவிட் ஃபெரிய போய் பாக்குறதுக்காக போயிருக்காரு. ஏன் பார்த்தாரு, எதுக்காக பார்த்தாரு, பார்த்து என்னத்தை பேசினாரு, என்னத்தை கொடுத்தாரு, வாங்கினாருன்னு எதுவுமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஆனா போய் பார்த்திருக்காருன்னு மட்டும் தெரியும். சார்ல்ஸும் அம்மா அப்பாவும் சரியா பேசிக்க மாட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் எப்படி பேசுவாங்கன்னு கேட்டீங்கன்னா லெட்டர்ல எழுதுவாங்க. இவருக்கு தேவையானது லெட்டர்ல எழுதி கதவு கீழே வைப்பாரு. அந்த கதவு கீழே இருக்கிற லெட்டரை இந்த அம்மா அப்பா படிப்பாங்க. அதுக்கப்புறம் அம்மா அப்பா சொல்ல வந்ததை அந்த லெட்டர்ல எழுதி கதவு கீழே வைப்பாங்க. அதை இந்த சார்ல்ஸ் எடுத்து படிப்பாரு. ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க. என்ன பிரச்சனை, பேசிக்காத அளவுக்கு என்ன பிரச்சனை, என்ன சண்டை, இத்தனைக்கும் ஒரே பையன் இல்லையா, ஏன் அப்படி இருக்கணும்னு தெரியல. 23 ஜூன் 1965 ஃப்ரெட்டும் எட்வினாவோட ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க இல்லையா, சொந்தக்காரங்க, அவங்க போலீஸ்க்கு போன் அடிச்சு சொல்றாங்க, ஃப்ரெட்டையும் எட்வினாவையும் காணோம், ரொம்ப நாளா கால் பண்ணிக்கிட்டே இருக்கு, அவங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, நீங்க போய் தேடி பாருங்க, அவங்க வீட்டு அட்ரஸ் நான் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன மாரி அந்த போலீஸும் இந்த 2 வயசான அம்மா அப்பா வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. கதவு தட்டி தட்டி பாக்குறாங்க. கதவு யாரும் திறக்கலன்னு சொல்லி பின்னாடி கதவு இருக்கும் இல்லையா, அந்த கதவு பூட்ட கிடையாது. அது மூலியமா தான் அந்த வீட்டுக்குள்ளுக்கு போயிருக்காங்க. வீட்டு உள்ள போய் பார்த்தோன்னு தான் தெரியுது, வீட்டுல யாருமே இருக்க கிடையாது. அந்த 3 பேரும் இருக்க கிடையாது. அம்மா அப்பா பையனை காணோம். வீட்டை ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாங்க. சந்தேகம் படுற மாதிரி எதுவுமே இருக்க கிடையாது. அந்த வீட்டுல இருந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, சாப்பிட்டு வச்ச மிச்சம் மீதி சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி தான் மேசையில இருந்திருக்குது. மத்தபடி எதுவுமே இருக்க கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டு ஃப்ரிட்ஜ் இருக்கும் இல்லையா, ஐஸ் பெட்டி, அதை திறந்து பாக்குறாங்க. மேல திறந்து பார்க்கும்போது அதுக்குள்ள நிறைய இறைச்சி இருக்கு. பெருசு பெருசா வெட்டி வெட்டி பெருசா இருக்கு அந்த இறைச்சி. அந்த போலீஸ் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, அது பண்டியோட இறைச்சி போல அப்படின்னு விட்டுட்டாங்க. ஐஸ் பெட்டின்னு சொல்லும் போது மேல நார்மலா மீட், இறைச்சி, மீன் அதெல்லாமே வைக்கிற மாதிரி இருக்கும். கீழே காய்கறி, கீரை, பழம் அதெல்லாமே வைக்கிற மாதிரி தானே இருக்கும். இந்த போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க, மேல இருக்கிற கதவை சாத்திட்டு கீழே இருக்கிற அந்த டிராவர் மாதிரி இழுத்துருக்காங்க. நார்மலா அதுக்குள்ளதான் கீரை எல்லாத்தையுமே வச்சிருப்பாங்க. உள்ள திறந்து பார்க்கும் போது உள்ள என்ன இருந்துச்சு தெரியுமா, 2 மனுஷனோட தலை. அந்த 2 தலையும் யாரோடன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெட்டும் எட்வினாவோட தலையும். தலை மட்டும் தான் இருக்கு. அப்படியே இங்க அப்படியே வெட்டி அழகா தலைய மட்டும் கீரையோட வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த போலீஸ்க்கே தெரிய வருது, மேல இருந்த அந்த இறைச்சி எல்லாமே பண்டி அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா, அது ஒண்ணும் பண்டியோட இறைச்சி கிடையாது, அது மனுஷனோட இறைச்சி, எட்வினாவோடையும் ஃப்ரெட்டோட இறைச்சி. அந்த போலீஸ் பார்த்ததும் எப்படி இருந்திருக்கும் நீங்க பாருங்க. ஐஸ் பெட்டி, அதுக்குள்ள பீனட் பட்டர் இருக்கு, ஜாம் இருக்கு, நார்மலா சாப்பிடுற சாப்பாடு இருக்கு. அதுக்கப்புறம் பக்கத்துலயே மனுஷனோட இறைச்சி இருக்கு. கீழே பார்த்தா கீரையோட தலை இருக்கு. இந்த 2 வயசான புருஷன் பொண்டாட்டிய இந்த வீட்டுல தான் கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் அந்த வீட்டோட செப்டிக் டேங்க செக் பண்ணி பாக்குறாங்க. உள்ளுக்கு குடல் இருக்கு, ஆர்கன் இருக்கு, எல்லாமே அந்த செப்டிக் டேங்க் உள்ள இருக்கு. நல்லா தெரியுது அந்த கொலைகாரன் அந்த 2 பேரையும் கொன்னுட்டு அவங்களோட ஆர்கன் இருக்கு இல்லையா, அது நாத்தடிச்சிட கூடாது அப்படின்னு சொல்லி குழியில ஃபிளஷ் பண்ணிருக்காங்க. அந்த குழியில ஃபிளஷ் பண்ணதுதான் செப்டிக் டேங்க் உள்ள போயிருக்குது. அந்த இடத்துல அப்படியே அடைச்சுக்கிட்டு இருந்திருக்குது. ஆட்டோப்சி ரிப்போர்ட்ல என்ன தெரிய வருதுன்னு பாத்தீங்கன்னா, விஷயம் 20 ஜூன் 1965 அப்பதான் இந்த 2 புருஷன் பொண்டாட்டிய கொண்டு இருக்காங்க. அந்த நாள் சரியா ஃபாதர்ஸ் டே தெரியுமா. 3வது நாள் கழிச்சுதான் இந்த போலீஸ்
போலீஸ் அந்த 2 போனத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஃப்ரெட் இருக்காரு இல்லையா, அதுதான் அந்த வயசான தாத்தா. அவருக்கு வந்து 2 கண்ணும் இருக்க கிடையாது. அந்த 2 கண்ணையும் நோண்டி எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த தாத்தாவோட ஆண் உடல் உறுப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து வெட்டி இருக்காங்க. அப்படி வெட்டி அது எங்க போனுச்சுன்னே தெரியல. மூணாவது ஃப்ரெட் எப்படி இறந்து போயிருக்காருன்னா, அவரோட தலையில நிறைய வாட்டி ஹேமரால அடிச்சிருக்காங்க. அடிச்சுதான் அவர் இறந்து போயிருக்காரு. நாலாவது எட்வினா எப்படி இறந்து போயிருக்காங்கன்னா, அவங்களோட தலையிலயும் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியா தான் பிஸ்தோலால சுட்டு கொன்னு இருக்காங்க. இந்த 4 விஷயம் மட்டும் தான் தெரிய வருது, தவிர யாரு கொன்னாங்க எதுக்காக கொன்னாங்கன்னே தெரியல. அது மட்டும் இல்லாம போலீஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொலை பண்ணவங்க வந்து ரொம்ப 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 புத்திசாலி. ஏன்னா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா போலீஸ் வீட்டுல வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எதுவுமே தெரிய கிடையாது. ஐஸ் பெட்டியை திறந்ததுக்கு அப்புறம் தான் உள்ளுக்கு பணம் இருக்குன்னு தெரிய வருது. அந்த வீட்டுல ரத்தம் கார வந்து ரொம்ப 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 குறைவா இருக்கு. மனுஷனோட 2 தலையை வெட்டி இருக்காங்க. 1 பணம் இல்ல 2 பணம். மனுஷனோட தலையை வெட்டினா ரத்தம் கண்டிப்பா பிச்சுக்கிட்டு அடிக்கும் இல்லையா, ஆனா ரத்தம் வந்து ரொம்ப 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 குறைவா இருக்கு. அழகா கொன்னுட்டு கழுத்தை வெட்டி இறைச்சி வெட்டி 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 ரத்தத்தை எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்திருக்காங்க. போலீஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த 2 பணத்தையும் சார்ல்ஸோட ரூம்ல தான் வெட்டி கொண்டு இருக்காங்கன்னு. இந்த 2 அம்மா அப்பாவும் இறந்து போகும்போது சார்ல்ஸ்க்கு 43 வயசு ஆகுது. பணத்தை கண்டுபிடிச்ச அதே நாள்ல சார்ல்ஸ் எங்க போனாருன்னே தெரியல, ஆளே காணோம். அவர் காணோன்றதுனால இந்த கேஸ்ல சஸ்பெக்ட் சார்ல்ஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. சொந்த அம்மா அப்பாவை கொன்னு இருக்காங்க. கொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்து நைஸா அப்படி கிளம்பி போயிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் எங்க போனாருன்னே தெரியல. உயிரோட இருக்காரா இல்லையான்னு கூட தெரியல. உண்மையா அவர் தான் கொன்னாரான்னு கூட தெரியல. ஃப்ரெட்டோட பக்கத்து வீட்டுக்காரவங்க இருப்பாங்க இல்லையா, நெய்பர்ஸ், அவங்க கிட்ட சார்ல்ஸ பாத்தீங்களா அப்படின்னு கேட்கும் போது அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, சார்ல்ஸா யாரு, சார்ல்ஸ் யாருன்னே தெரியல. சார்ல்ஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறதே இந்த பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவர் வந்து அம்மா அப்பா காலையில எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டு விட்டு வெளியே ஆயிருவாரு. அம்மா அப்பா தூங்குனதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு திரும்பி வருவாரு. அதனாலதான் இப்படி ஒருத்தர் இருக்காரு. முக்கியமா ஃப்ரெட் அண்ட் எட்வினாக்கு ஒரு பையன் இருக்கானே தெரியாம போயிருச்சு. அப்படி சார்ல்ஸ் தான் கொலைகாரனா இருந்தா கூட ஃபாதர்ஸ் டே அதுவுமா சொந்த அப்பாவியே கொண்டு இருக்காரு. இந்த கேஸ்ல மொத்தம் போலீஸ் 2 தியோரியை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி இருக்குமோ இல்ல அப்படி இருக்குமோ அப்படின்னு. முதல் தியோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, சார்ல்ஸ் வந்து தப்பா என்னமோ ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு. இவர் யாரு கூடயோ போன்ல பேசின விஷயத்த அம்மா ஒட்டு கேட்டிருக்காங்க. அம்மா ஒட்டு கேட்டது சார்ல்ஸ்க்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அம்மாவை கொண்டு இருக்காங்க. அம்மாவை மட்டும் கொன்னா அப்பா கண்டிப்பா போலீஸ் கிட்ட மாட்டி விட்டுருவாருன்னு சொல்லி அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து கொண்டு இருக்காரு. கொண்டதுக்கு அப்புறம் அவர் வந்து அப்படி கிளம்பி போயிட்டாரு. இதுதான் மொத தியோரி. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, சார்ல்ஸ் சின்ன பிள்ளையா இருக்கும் போதே அம்மா அப்பா ரொம்ப சார்ல்ஸை போட்டு அடிப்பாங்களாம். அடிச்சு சித்திரவாதை பண்றது, ஏசுறது, இது அது அது இதுன்னு பண்ணிருக்காங்க. சார்ல்ஸ் பெருசானதுக்கு அப்புறம் அவர் வந்து வேலைக்கு போறாரு இல்லையா, வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த அம்மா அப்பா என்ன பண்ணிருக்காங்க, சார்ல்ஸ்க்கு வர்ற சம்பளம் காசு எல்லாமே அவங்க எடுத்து பாய்ச்சிருக்காங்க. ஜூடிக்கு பாய்ச்சிருக்காங்க, தப்பான வேலைக்கு பாய்ச்சிருக்காங்க. அது எதுவுமே சார்ல்ஸ்க்கு பிடிக்க கிடையாது. இந்த தியோரி வந்து கொஞ்சம் நம்புற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நான் சொன்னேன் இந்த 2 பேரும் வந்து பேப்பர்ல தான் எழுதி பேசிப்பாங்கன்னு. சார்ல்ஸ் பெருசானதுக்கு அப்புறம் அவருக்கே வந்து தாங்க முடியல. அவருக்கே வந்து அந்த வெறுப்பு மாதிரி வந்து எப்படியாச்சும் பழி வாங்கிரணும் அப்படின்னு சொல்லிதான் சொந்த அம்மா அப்பாவா கொண்டு இருக்காங்க. இந்த 2வது தியோரி வந்து கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கு. யாரு கொண்டாங்கன்னே தெரியல, எதுக்காக கொண்டாங்கன்னே தெரியல. அப்படி சார்ல்ஸ் கொல்லாட்டி கூட அவர் எங்க போனாரு, இல்லனா அவரையும் கொண்டுட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியல. இன்னைக்கு வரைக்கும் ஒரு அன்சால்வ்ட் கேஸாவே தான் இருக்கு. ஐஸ் பெட்டிக்குள்ள 2 தலை. சோ அதுதான் அந்த கொலை கேஸ். எவிடன்ஸ் இல்லாததுனால யாரு பண்ணாங்கன்னே தெரியல. That's all for today. See you again in my next video. Maybe another murder case. Bye bye. 23 ஜூன் 1965 ஃப்ரெட் அண்ட் எட்வினாவோட ரிலேட்டிவ்ஸ். இந்த டாபிக் நல்லா இருக்கு. ஐஸ் பெட்டிக்குள்ள 2 தலை, இதான் என்னோட டைட்டில். மொத தியோரி என்ன போனே ஆடுது.